வணக்கம். நான் தான் உங்கள் சஞ்சத். இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். ஏன்டா அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறேன்னா, அதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு டேட் என்னன்னு சொல்லிடுறேன். ஜூலை 8, டைம் வந்து நைட் 8 இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு என்னோடய புது கீபோர்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது நாளைக்கு காலையில் வருது. அதை நம்ம எப்படி அன்பாக்ஸ் பண்ணுறது, எப்படி நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்றத ஒரு விலாகாக எடுத்து சேனலில் போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று சொன்ன மாதிரி என்னோடய புது கீபோர்டு எனக்கு வந்துச்சு. நம்ம போய் குவிக்காக அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதை பற்றின வீடியோஸ்லாம் அடுத்து போடுறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீபோர்டு அன்பாக்சிங்லாம் முடிஞ்சிச்சு. கீபோர்டு ரொம்பவே நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கீபோர்டு என்னென்னா i500 PSR i500. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த கீபோர்டில் தான் இனிமேல் எல்லா வீடியோஸும்